அண்ணா ரைட் ஓகே. புரியுது. உள்ள ஒண்ணுமே அண்ணா வேற என்ன கால் வேற சொல்லுங்க. இதை தனியா போட சொன்னேன். இந்த எலும்பு தனியாக அந்த ஸ்லைசஸ் தனியாக போட்டு விடுங்க. அந்த தலையும் தனியாக போடணும். தலை தனியாக போட்டு விடுங்க. ஏன்னா இது சில்லி மாதிரி போடணுமா மீடியமாக போடணுமா? ஆனால் சில்லி மாதிரி போடுறதா மீடியமாக போடுறதாண்ணா? சரி டியூப்பு ஹலோ அக்கா சொல்லுங்கக்கா. ரைட். மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீங்கள் பயப்படாமல் எடுத்துருக்கோம்.